ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் ஃபார் யுவர் சப்போர்ட். இன்றைக்கி வந்துட்டு ஹோம் ரெமெடிஸ் பார்க்கலாம். ஹோம் ரெமெடிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஃபீவர், காஃப், கோல்ட் அண்ட் கன்ஜஷன் பற்றி எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். காஃப் இருக்குது பேபிக்கு அப்படின்னா வந்துட்டு ஹனி வித் ஜிஞ்சர் ரொம்ப நல்லதுங்க. ஹனி கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதில் ஜிஞ்சரோட எசன்ஸ் இறங்குற மாதிரி பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா புழிஞ்சு விட்டுட்டு அதை ராவாவும் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்துட்டு ஜிஞ்சர் நல்லா தண்ணியில் போட்டு கொதிக்க விட்டுட்டு அதில் 1 ஸ்பூன் அப்படின்னா 2 ஸ்பூன் ஹனி கலந்து ஒரு பாலாடை கொடுக்கலாங்க. பேபிக்கு வெறும் வயிற்றில் கொடுக்கணும். சப்போஸ் கோல்டு இருக்குது அப்படின்னா வந்துட்டு ஜிஞ்சர், டர்மரிக், பெப்பர் அண்ட் துளசி இதை வந்து தனித்தனியாகவும் தண்ணியில் வந்துட்டு கொதிக்க வச்சு தண்ணியாக குடிக்கலாம். அப்படின்லாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து கலந்து கொஞ்சம் கொடுத்தா போதும். ஒரு 30 ml கொடுத்தா போதும். பாலாடையில் வந்துட்டு கொஞ்சம் எடுத்துட்டு ஒரு பாலாடை இல்லை 2 பாலாடை கோல்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கலாம். இதை வந்து டெய்லியும் கொடுத்துட்டிங்கன்னா வந்துட்டு உடம்பு சூடாகிடும் பேபிஸ்க்கு. ஸோ ஆல்டர்னேட் டேஸ் ஒரு 4 டேஸில் வந்துட்டு ஆல்டர்னேட் டேஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பேபிஸ்க்கு ரிலீஃபாகவும் இருக்கும். ஃபீவர் இருக்குது அப்படின்னா வந்துட்டு மெடிசன் ஃபாலோ பண்ணுங்கள். மெடிசன் அப்படி கேட்கல, ரொம்ப ஹை ஃபீவராக இருக்குது அப்படின்ற சுச்சுவேஷனில் வந்துட்டு வெட் கிளாத் எடுத்து, ரொம்ப வந்துட்டு சூடாகவும் இருக்கக்கூடாது, தண்ணி ரொம்ப கூலிங்காகவும் இருக்கக்கூடாது, அதை எடுத்து கொஞ்சம் நல்லா கிளாத்தை வெட் பண்ணி குழந்தையோட நெத்தியில் உடம்புல எல்லாத்தையும் வந்துட்டு ஒத்தரம் கொடுத்தீங்க அப்படின்னா வந்துட்டு பேபிக்கு ரிலீஃப் கிடைக்கும். ஏன்னா வந்துட்டு ரொம்ப சூடாக இருக்கும்போது வந்துட்டு குழந்தைக்கு வந்துட்டு ஃபிட்ஸ் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ வந்துட்டு பேபி வந்துட்டு ஃபீவர் இருக்குது அப்படின்ற சுச்சுவேஷனில் வந்துட்டு நீங்கள் அவங்க உடம்பு கூலிங்காக்க பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஸோ வெட் கிளாத்தை வந்துட்டு அப்பப்போ வச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா குறையும். ப்ளஸ் மெடிசனும் வந்துட்டு கண்டினியூ பண்ணுங்கள். செஸ்ட் கன்ஜெக்ஷன் இருக்குது அப்படின்னா வந்துட்டு விக்ஸ் பேப்பரை எடுத்து செஸ்ட்டில் வந்துட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்துட்டு தேங்காய் எண்ணெய் வந்துட்டு கொஞ்சம் சூடாக இருக்கணும். கொஞ்சம் சூடாக இருக்கிறதுல வந்து கற்பூரம் கொஞ்சம் கலந்து நல்லா இங்கே செஸ்ட்டில் வந்துட்டு அவங்களுக்கு தடவி விட்டீங்க. நைட்டு ஃபுல்லாக வந்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். அப்படி இல்லை வந்து இந்த பச்சை கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பச்சை கற்பூரத்தை இந்த தேங்காய் எண்ணெய் நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த கேஸில் கொதிக்க வைக்கும்போது போட்டிங்க அப்படின்னா ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வந்து பசங்களை வந்துட்டு முகர வைக்கணும். குழந்தைங்கள வந்துட்டு அந்த ரூமில் வச்சுக்கணும். அந்த ரூமில் வச்சு எல்லா டோரையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த வாசனையை வந்துட்டு குழந்தைங்க மோந்தாங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு ரொம்ப ரிலீஃப் கிடைக்கும். ஏன்னா இது என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். இது ரொம்ப செஸ்ட் கன்ஜெக்ஷன் இருக்குது, நிறைய இருக்குது அப்படின்னா வந்துட்டு இந்த வெத்தலையை வந்துட்டு சூடு பண்ணி அதில் வந்துட்டு கற்பூரம் கொஞ்சம் தடவி வெத்தலை நைட்டு ஃபுல்லாக குழந்தையோட செஸ்ட்டில் வச்சு விடுங்க. நிறைய ரிலீஃப் கிடைக்கும். அப்படியும் சரியாகலைங்க அப்படின்னா வந்துட்டு ஒயின் இருக்குல்ல, ஒயின் வந்துட்டு இங்கே ரப் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்ற சுச்சுவேஷனில் வந்துட்டு அதுக்கு முன்னாடி சொன்ன 4 டிப்ஸை வந்துட்டு யூஸ் பண்ணலாம். அப்படியும் சரியாகலை அப்படின்னா டாக்டரை பார்த்து நெபுலைசர் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு அவ்வளோ ஈஸியாக விடக்கூடாது. எல்லாமே குழந்தைக்கு ரிலீஃப் கிடைக்கணும் அப்படின்னா இதெல்லாம் நம்ம பண்ணி தான் ஆகணும். எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். Thank you for your support. Thank you.